ஜோ மீட் வந்து சொல்லியிருந்தாங்க. மேம் வந்து தண்ணியை பற்றி வந்து நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து தண்ணி இல்லாமல் வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து செலவழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து உப்பு நீர் வந்து 97% வந்து இருக்குது, நன்னீர் வந்து 2% தான் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மேம் சொல்லியிருந்தாங்க நம்மளுக்கு வந்து இருக்கிறது லார்ஜஸ்ட்டு பியூர் வாட்டர்னா அது வந்து பனிப்பிரதேசங்கள் இந்த லடாக்ல தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ வந்து நம்ம மோட்டார் வாகனம், அப்புறம் வந்து இந்த தொழிற்சாலையில் வர புகையெல்லாம் வந்து அங்கே அதில் வந்து அந்த சூரிய கதிர்களால் வந்து அந்த ஹீட்டை வந்து அதிகப்படுத்தி அப்புறம் வந்து அந்த பனிலாம் வந்து உருகுது. இது வந்து தண்ணி வந்து வேஸ்ட்டாக வந்து கடலுக்கு போயிடும், இல்லாட்டி வந்து வெளியேறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து நடக்கிறனால சுனாமி அதெல்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் வந்து இனிமேல் வந்து தண்ணி எவ்வளோ வேஸ்ட் பண்ண மாட்டேன். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பேர் சானந்தனா, தேவகோட்டை செம்மன் மாணிக்க வாசம் நடுநிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். மேம் பேர் வந்து ஜோமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து நல்லா நம்ம வந்து சிக்கனமாக வந்து பயன்படுத்தணும், நம்ம வந்து தண்ணீரை வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து 97% நீர் வந்து உப்பு நீர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2% வந்து நன்னீர், அது வந்து குளம் குட்டை, அதுக்கப்புறம் வந்து நிலத்தடி நீர், அதுக்கப்புறம் வந்து வளிமண்டலத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து பனிப்பாறைகள் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து மரங்கள்லாம் நம்ம வந்து அழிக்கக்கூடாது, நம்ம வந்து மரங்களில் வந்து நடணும். இப்போ நம்ம வந்து மரங்கள் இல்லை அப்படின்னா வந்து நம்ம விடுற கார்பன் ஆக்சைடு வந்து நம்ம அந்த சூரிய கதிர்களை மறைச்சு அதை வந்து நிறைய வெப்பத்தை கொடுக்கும். அது வந்து பனிப்பாறைகளில் வந்து உருக வைக்கும். அது வந்து வெள்ளம், அப்புறம் வந்து பனிச்சரிவு, நிலச்சரிவு, இந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும். அதனால நம்ம வந்து மரத்தை வந்து நடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீரை வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு நம்ம வந்து பாதிக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மேம் வந்து சொல்லியிருந்தாங்க நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து நம்ம வந்து மழை பெய்யுற இதெல்லாம் வந்து தண்ணியில் விடாமல் அதை வந்து சேமிப்பாங்க, அதனால நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து விவசாயத்தில் வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து இருக்கணும். சில விவசாயிகள் வந்து இன்னும் அதை வந்து நடைமுறைப்படுத்தலை, நம்ம வந்து எல்லார்ட்டையும் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மேம் சொன்ன மாதிரி நான் வந்து நீரை வந்து சேமிச்சு வைப்பேன். மேம் நான் வந்து இதுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.